உண்மையிலே சத்தியம் சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த அரசு வெட்கி தலகுனியணும். எத்தனை பேர் குடியை கெடுத்து உங்கள் குடியை நீங்க வாழ வைக்க போறீங்க? எத்தனை பேர் குடியை கெடுத்து இதுல மது பாட்டில் எழுதி வைக்கிறீங்க, மது வீட்டுக்கு நாட்டுக்கு உசுருக்கு கேடு. உசுருக்கு கேடு, வீட்டுக்கு கேடு, நாட்டுக்கு என்ன கேடு? 45,000 கோடியிலிருந்து 50,000 கோடியாக உயர்த்தணும்னு நீங்க வருவாய் கணக்கெடுப்புல திட்டமிடுறீங்க. ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு என்ன வேலை தெரியுமா? மாவட்ட ஆட்சியருக்கு சாலை சரியா போட்டிருக்காங்களா, வருவாய்த்துறை ஒழுங்கா இயங்குதா, அந்த நிர்வாகத்தின் கீழ் மாவட்ட நிர்வாகத்தின் கீழ் இயங்கக்கூடிய சட்டத்திட்டங்கள்லாம் ஒழுங்கா இயங்குதான்லாம் பார்க்குற வேலை இல்லை. முன்ன மாதிரி இல்லைங்க, ரொம்ப டெவலப்பு. திமுக வந்தாலே டெவலப்பு தானா? என்ன டெவலப்பு தெரியுங்களா? இனிமே நீங்க போய் யாரும் ஒயின் ஷாப் வாசல்ல நின்றுக்கிட்டு கஷ்டப்பட்டு வரிசையில் நின்று அவன் கூண்டு கட்டி வச்சிருப்பான், அந்த வரிசையில் நின்று சரக்கு வாங்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் நேரம் சென்னை கோயம்பேடு போனீங்கன்னா போதும், பட்டணம் தட்டுனா அது வந்து உழுவுண்ணே.